Hare Krishna. Audio, video clear ஆ கமலாஜி? சரியா இருக்கு மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு Day 16, Chapter 16 படிக்கலாம். ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான் மங்களூர் கோயிலில் இருக்கிற இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற தேதி. நம ஓம் விஷ்ணுபதாய कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு சாப்டர் 16ல இதுக்கு தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா, தெய்வீக மற்றும் அரக்கை இயல்புகள், தெய்வீக குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். மற்றும் அரக்கை குணங்கள், அசுர குணங்களையும் பார்க்கலாம் இந்த சாப்டர்ல. இதுக்கு நேற்றுக்கு சாப்டர் 15ல என்ன படித்தோம்னு ஒரு ரீகேப் பார்க்கலாம். உலக வாழ்க்கையிலிருந்து பிரிந்து செல்லும் பாதை தெய்வீக நாட்டத்திற்கான பாதை. ஆலமரம் தலைகீழாக உள்ளது, வேர்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவன். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம், இலைகள், கிளைகள் கீழே. ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாக இருக்கும், நிழல் தான் இயங்கி இருக்கும். இதைத்தான் நேற்றுக்கு பார்த்தோம். ஸோ அதனால நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து நம்ம டிட்டாச் ஆகி இருந்தாக்க அது என்ன, டிட்டாச் ஆகினாக்க என்ன அர்த்தம்? நம்ம பகவானிடத்துக்கு ஆன்மீகத்தில் நம்ம நிறைய நாட்டம் போய் அதில் எலிவேட் ஆகி நம்ம ஹை பொசிஷனுக்கு போயிட்டு இருக்கோம். அதுலேருந்து அண்டர்ஸ்டாண்ட். ஓகே. ஸோ இன்னைக்கு சாப்டர் 16 படிக்க போகிறோம். அசுர குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் மனம் போனபடி வாழ்ந்து கீழ்நிலை பிரிவியையும் பௌதிக பந்தத்தையும் பெறுகிறார்கள். அசுர குணங்கள்னா என்ன? தமோ குணம். தமோ குணத்தில் இருக்கிறவெல்லாம் அடுத்த ஜென்மங்கிறது அவளுக்கு கீழ்நிலை பிரிவுகள் தான். கண்டிப்பாக அதுக்கு அவ மனம் போனபடி இஷ்டத்துக்கு வாழ்ந்ததுனால கீழ்நிலை பிரிவியாக தான் பிறக்க முடியும், வேறு வழியே கிடையாது. ஆனால் தெய்வீக குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் அதிகாரத்தன்மையை ஏற்று வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து படிப்படியாக ஆன்மீகத்தில் பக்குவம் அடைகிறார்கள் அவர்களாம். ஆல் க்ளோரிஸ் டிசிப்ளிகேஷன். இந்த மாதிரி குரு சீட பரம்பரையிலேருந்து வந்தவாதான் நமக்குன்னு ஒரு குருவா வச்சிருந்து அவா மூலியமா நம்ம கத்துக்கிறது விசேஷம். ஓகே. இதுல 32வது ஆச்சாரியர் தான் ஸ்ரீல பிரபுபாதா. இந்த 16 சாப்டர்ல தலைப்புகள் தேவ மற்றும் அசுர சுபாவங்கள், அசுர குணம், அசுர சுபாவங்களின் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது கீழ்ச்செல்லுதல் ஆகிய தேர்வுகள். ஸோ தெய்வீக குணங்கள் அப்படின்னாக்க என்னென்ன தெய்வீக குணங்கள்? அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசில் இருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம்னா மார்தவ மடாவடி போக்கு இன்மை, வெட்கம், தன்னை புகழ்வதற்கு வெட்கம், மன உறுதி, வீரம், துணிவு, மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருந்தது. இந்த 26 தெய்வீக குணங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக நம்ம டெப்த்தில் படிக்கணும். அது கொஞ்சம் அட்வான்ஸாக போக போக படிக்கலாம். இது ஒவ்வொரு இதுக்கும் ரொம்ப டீட்டெயில் ஸ்டடி இருக்கு. ஸோ
புருஷோத்தமரான முழுமுதற் கூறினார், கடவுள் கூறினார், அச்சமின்மை இப்ப படிச்ச இல்லையா, அது எல்லாமே இருக்கும். தன் நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ள, தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காணுதல், விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசிரியர் விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல், இதெல்லாம் இந்த 26 தெய்வீக குணங்கள். மனிதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதனை சார்ந்தவை. இதெல்லாம் யாருக்கிட்ட இருக்கும்? தெய்வீக சாத்விக்ல லைன்ல போயிட்டு தெய்வீக இயல்புகள்ல இருக்கு. அந்த இதுல இருக்கிற மாதிரி தான் ஆன்மீகத்துல நாட்டம் இருக்கிறவர்களுக்கு தான் அந்த அவார்டுகிட்ட இருக்க வேண்டிய இருக்கிற குவாலிட்டிஸ். எஸ்மா 16.4 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. அத ஷோடசோத்யாயः दैवासुर संपत् विभाग योगः दम्भो दर्पोऽभिमानश्च क्रोध पारुष्यमेव च अज्ञानं चापि जातस्य पार्थ सम्पदम् आसुरीम्. ரித்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புகளின் குணங்களாகும். ஓகே, இதுக்கு முன்னாடி 1, 2, 3 மூணுத்தையும் முதல் 3 ஸ்லைடையும் சேர்த்து அந்த 26 குணங்கள் சொன்னேன் இல்லையா? 15வது அத்தியாயத்துல ஜட உலகம் என்னும் அரச மரம் விளக்கப்பட்டது. அதிலிருந்து வரும் உபவேர்கள் உயிர்வாழிகளின் மங்களமான அமங்கலமான செயல்களுடன் ஒப்பிடப்பட்டன. முக்திக்கான பாதையில் முன்னேற்றம் பெறுவதற்கு சத்துவ குணத்தில் செயல்கள் மங்களகரமானதாக கருதப்படுகின்றன. சமுதாயத்தின் வாழ்வின் அடிப்படையில் 4 பிரிவாகவும் தொழிலின் அடிப்படையில் 4 பிரிவுகளாகவும் பிரிக்கும் அமைப்பில் வர்ணாசிரம தர்மம் என்று அறியப்படுகிறது. வர்ணாசிரம அமைப்பில் துறவு வாழ்வை ஏற்றுள்ள சன்னியாசி மற்ற எல்லா சமூக நிலைகள் மற்றும் அமைப்பில் உள்ளவர்களுக்கு தலைவராக அல்லது ஆன்மீக குருவாக விளங்குகிறார். சன்னியாசி என்பவர் தனியாக பரமபுருஷ பகவானுடைய கருணையை மட்டுமே அவர் நம்பி இருக்க வேண்டும், அச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும், எதுக்கும் அவர் பயப்படப்படாது. அந்த மாதிரி தான் அவ தான் சன்னியாசியா இருக்க முடியும். இந்த இப்போ இது 16.4 ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கேன்? இந்த ஸ்லோகத்தில் நரகத்திற்கான ராஜபாதை விவரிக்கப்பட்டுள்ளது. கொள்கைகளை பின்பற்றாவிடனும் ஆன்மீக ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதாகவும் தர்மத்தை பின்பற்றுவதாகவும் அசுரர்கள் வெறும் படம் காட்டுகின்றார்கள். ஆன்மீகத்துல முன்னேற்றம் பண்ணாம ஆன்மீக ஞானத்தில் முன்னேற்றம் அவ பண்ற மாதிரியும், ஆனா அவ அந்த எந்த விதமான கொள்கைகளையும் ஃபாலோ பண்றது இல்லை. அவெல்லாம் வெறும் பிக்சர் காமிக்கிறா, அதை வேஷம் போட்டு இருக்கான். ஓரளவு கல்வியோ மிகுந்த செல்வத்தையோ அடைந்து விட்டால் அவர்கள் எப்போதும் கர்வத்துடனும் அகந்தையுடனும் இருப்பார்கள். பெருமை, ஆணவம், கர்வம், கோபம், அறியாமை அதெல்லாம் அசுர செயல்களுடைய அவர்களுடைய குணங்களாகும். ஆனா அவ எல்லாத்தையும் படிச்சு அறிஞ்சவதான், எல்லாம் தெரியும் அவளுக்கு. ஆன்மீகத்துல நாங்க முன்னேற்றம் பண்ணிட்டு இருக்கோம் சொல்லுவா, ஆனா அசுர குணங்கள் எல்லாம் இருக்கு. அப்படி இருந்தா அது பிரயோஜனம் இல்லையே, ஆசுரியம்னு வந்துருக்கு இல்லை. மகாராஜா இதுக்கு எக்ஸாம்பிள் அசுர குணத்துக்கு இந்த இந்த ஸ்லோகத்துக்கு இம்பார்ட்டண்டா எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம யாரை சொல்லலாம்? மகாராஜி தக்ஷ் பிரஜாபதியை சொல்லலாம். அவர் என்ன பண்ண, மகாராஜி தக்ஷ் பிரஜாபதி தனது பெருமை, ஆணவம், கோபம், கடுமை மற்றும் அறியாமை காரணமாக சிவனை யாகத்துக்கு அழைக்கவில்லை. மகாராஜி தக்ஷ் பிரம்மாவின் பிள்ளை. தக்ஷங்கிறது யாரு? பிரம்மாவனோட பிள்ளை, நாரதனுடைய பிரதர். பியோர் டியோபோட்டி, பக்தி உள்ளவர். கோபம், கடுமை, அறியாமை இருந்தது. சிவாவின் மாமனார் அவர். அவர் மகள் சதி. தக்ஷ ராஜா யாகம் பண்ணினார். சிவன் சதி யாரையும் பொண்ணையும் கூப்பிடல, மாப்பிள்ளையும் கூப்பிடல. சதி அப்பா யாகத்துக்கு கூப்பிடலையே, நீங்க உங்களுக்கு வரலன்னா நீங்க உங்களுக்கு மாப்பிள்ளை நீங்க வேண்டாம், நான் போயிட்டு வரேன், கூப்பிடலன்னா நீங்க வர வேண்டாம், நான் போயிட்டு எங்க அப்பா கூப்பிடட்டாலும் நான் போறதுக்கு எனக்கு இது இருக்கு, நான் போறேன்ட்டு போறேன். அங்க போனாக்க அவ அப்பா அவளை மதிக்கவே இல்லை. அவட்டுக்கு அப்பா கிட்டக்கு சண்டை போடுறான், என்ன இப்படி பண்ற அப்படின்னு. அதுக்கு அவர் அவமரியாதை பண்ணிட்டார். அதனால அவ என்ன பண்ணா, தன்னை எரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு எரிக்க போறார். அப்போ சிவன் என்ன பண்றார், 2 அசுரர்கள் அனுப்பிச்சு அவளை கொல்லணும்னு பார்த்தார். உடனே அவர் தக்ஷ பிரஜாபதி என்ன பண்ணார், அப்படியே சரண்டர் ஆயிட்டார். சிவனோட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி மட்டி போட்டு தலை வணங்கி
அப்படின்னு. உடனே சிவன் சொன்னார், நீ இப்படி இருந்தா தானே உனக்கு கர்வம் இருக்கு, உன் தலையை ஆட்டு உருவமா மாக்கி விடுறேன்ட்டு சிவன் என்ன பண்ணார், அவருக்கு ஒரு ஆட்டு முகத்தை கொடுத்து விடுறாரு. அதை கொடுத்த உடனே அப்புறமா அந்த ஆட்டு முகத்தை வச்சுட்டே பாக்கி ரெஸ்ட் ஆஃப் திஸ் லைஃப் தக்ஷ பிரஜாபதி வாழ்ந்துட்டு இருந்தார். இது ஒரு கதை இருக்கு. அதாவது ஆணவம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் அசுர சுபாவத்தினருடைய குணங்கள். எஸ் மேம். 16.5 பண்ணி. Yes, Mataji. दैवी संपत् विमोक्षाय निबन्धाय सुरीमता मा शुचः संपदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். அர்ஜுனன் அசுர குணங்களுடன் பிறக்கவில்லை என்று கூறி பகவான் அவனை உற்சாகப்படுத்துகிறான். அவனை பார்க்கறதுக்கு அசுர மாதிரி தான் எல்லாம் பிஹேவ் பண்றான், நீ அந்த மாதிரி பிறக்கலையேப்பா. அவன் போரின் நன்மை தீமைகளை கருத்தில் கொள்வதால் அதில் அவனது ஈடுபாடு அசுரத்தனம் இல்லை. போர்ல இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு அதில் நம்ம ஜெயிக்க மாட்டோம், ஜெயிச்சா ஓகே, ஜெயிக்கலைனாக்கா எத்தனை பேர் சாகிறா அதெல்லாம் நினைச்சு பார்க்குறா. அந்த மாதிரி அசுர குணம் இருக்கிறவா மற்றவெல்லாம் சாகராளாங்கிறத பற்றி கவலையே பட மாட்டான் இல்லையா. இவன் ஆனால் அதெல்லாம் கவலைப்படுறான். அப்படி இருந்தாக்க அது அசுர குணமா இல்லையே. அவனது ஈடுபாடு அசுரத்தனம் அல்ல. மதிக்கத்தக்கவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோர் கொல்லப்பட வேண்டுமா இல்லையா என்பதை அவன் கருத்தில் கொண்டான். இதிலிருந்து கோபம், வீண் அபிமானம், கொடூரத்தின் ஆதிக்கத்தின் கீழ் செயல்படவில்லை என்று தெரிகிறது. சத்திரியனுக்கு எதிரியின் மீது அம்புகளை எய்துதல் தெய்வீக தன்மையாக கருதப்படுகிறது. கடமையிலிருந்து விலகுதல் அசுரத்தன்மையாகும். அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யணும். இப்போ அவன் சத்திரிய அர்ஜுனனுக்கு அவனோட தன்மை தெய்வீகத்தன்மை அவனுக்கு என்ன இருக்கணும், போர் புரியறது தான் அவனுக்கு தெய்வீகத்தன்மை. புரியுறதா? அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறதே தெய்வீகத்தன்மை. அதனால கடமையிலிருந்து விலகாதே, அதுதான் அசுரத்தன்மை. நீ உன் கடமை என்ன, போர் புரியறதுதான் உன் கடமை அப்படின்னு அவனுக்கு சொல்ற. குணங்கள் எவ்வாறு உருவாகின்றன? பிறப்பு, இயற்கை, பயிற்சி. பிறப்பு நிகழ்ச்சியே அந்த குணங்கள் சில பேருக்கு இருக்கும். இயற்கை, பயிற்சி. எதா இருந்தாலும் பயிற்சி பண்ணாக்க எல்லாத்தையுமே பண்ண முடியும். பௌதீக பொருள்களின் இயற்கை உடனாக தொடர்பு நமது குணங்களை நிர்ணயிக்கும். அசாதாரணமானது பேரார்வமும் அறியாமையும், அதாவது ரஜோகுணம், தமோகுணம் இதெல்லாம் இருக்கும். தெய்வீகமானது நற்குண வழிமுறைகள், பேரறிவு மற்றும் மகிழ்ச்சி. ஓகே. பிறப்பு வேத சாஸ்திரங்கள் குழந்தை ஆன்மீக சூழலில் உருவாக வேண்டும். ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அப்பா அம்மாவும் அந்த சூழல்ல இருந்தானாக்க அந்த குழந்தையும் ஆட்டோமேட்டிக்கா பிறக்கிற குழந்தையும் ஃபாலோ பண்ணிட்டு அப்பா அம்மாவையே ஃபாலோ பண்ணிட்டு பண்ணும். அதுதான் வேத சாஸ்திரங்கள் படி அந்த குழந்தைய ஆன்மீகத்துல வளர முடியும். ஓகே. பயிற்சி தானே. ஜடப்பொருள்களின் நிலைமை பரிதாபத்திற்குரியதாக இருந்தாலும் பயிற்சியால் படிப்படியாக ஆழ்நிலை உணர்வில் உச்சத்தை அடைய முடியும். இப்ப நம்ம எல்லாம் சின்ன குழந்தையிலேருந்து நமக்கு அவ்வளவு தூரம் நம்ம ஒன்றும் படிச்சு கிடிச்சு இதெல்லாம் பண்ணல, வேத இலக்கியங்கள் வேத சாஸ்திரங்கள்லாம் இருந்தாலும் நம்ம பயிற்சி பண்ணி நம்ம கத்துக்கணும் அப்படின்னு 2 வருஷமா நம்ம ஏதோ கொஞ்சம் அளவுக்கு கத்துட்டு இருக்கோம் இல்லையா. அதுக்கு காரணம் என்ன? பயிற்சி அவ்வளவு இம்பார்ட்டன்ட். பிரித்தாவின் மைந்தனே, இந்த உலகில் படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஓகே. தெய்வீக குணங்கள் உனக்கு ஏற்கனவே தெரியும், 26 தெய்வீக குணங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ அசுர குணங்கள் என்னங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிறார். கட்டுண்ட உயிர்வாழிகள் இவ்வுலகில் 2 பிரிவாக பிரிக்கப்படுகின்றன. தெய்வீக குணங்களுடன் பிறந்தவர்கள் ஒழுக்கமான வாழ்வை பின்பற்றுகிறார்கள். சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை பின்பற்றாமல் தனது மனம் போன போக்கில் இயங்குபவன் அசுரத்தனமுடையவன் என கருதப்படுகிறான். அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தியோ வாய்மையோ அவர்களிடத்தில் காணப்படுவது இல்லை. இப்ப இங்க ஒரு பாட்டி அசுர குணங்கள்லாம் பக்கத்துல குடி பாட்டி பண்றான். அது பாட்டி பண்ணாக்க என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்துக்கு சந்தோஷம் கிடைக்கும் அந்த சமயத்துல, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா அந்த டெம்பரரி சந்தோஷத்துக்காக அவ இதெல்லாம் இவ்வளவு பணத்தையும் செலவச்சு
உடம்பையும் குத்தி சோறு அடிச்சுன்னு படிக்கிறா. இதெல்லாம் அசுரத்தன்மைக்காரது. அந்த டெம்பரரி சந்தோஷம் தீர்ந்து போயிடும். ஆனா அதே இது நம்ம இப்போ சாண்டிங் பண்ணணும்னு உங்களுக்கு 16 ரவுண்டு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த 16 ரவுண்டு நீங்க சாண்ட் பண்ணிடலாம். என்ன ஆகும்? அது நமக்கு எப்போதும் சந்தோஷம் கிடைக்கும். இன்னைக்கு இப்போதுக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண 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 நம்ம பகவான்கிட்ட பகவானை நண்பனாக்கிட்டு பக்தனாகலாம். அந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போய் சேர்த்துடும். அது அந்த ஆன்மீகத்துல நீங்க முன்னேற முன்னேற அது பர்மனன்ட். அது நித்தியமான சந்தோஷம் உனக்கு கிடைக்க போகுது. அப்படி நித்தியமான சந்தோஷம் என்ன? நமக்கு மறுபிரிவு கிடையாது. ஓகே, அதனால இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுட்டு அசுரத்தன்மை இருந்தாக்க அது நம்ம தான் மாறிட்டு தெய்வீக தன்மைக்கு வந்துடணும், தத்துவ யோகத்துக்கு வரணும். எஸ்மா 16.8 படிக்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அசத்யம் அப்ரதிஷ்டம் தே ஜகத் ஆஹூரனீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிம் அன்யத் காமஹைதுகம். அவர்கள் இந்த உலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகிறார்கள். யாரு? அசுரர்கள். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த உலகம் மாயக்கற்பனின் ஒரு தோற்றம் என்றும் காரணமும் விளைவும் இல்லாத, ஆள்பவர் இல்லாத மற்றும் நோக்கம் இல்லாத உண்மையானதும் அல்ல என்றும் அசுரத்தன்மையை முடிவு செய்கின்றார்கள். ஆனா அவ செஞ்சதுக்கு எதுக்கெல்லாம் காரணம் என்ன? காம இச்சையால் உண்டாக்கப்படுது. காமத்தில் தான் அவளுக்கு முக்கியம். காமம்னா ஆசைகள். இத்தகைய முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அதனால இந்த மாதிரி அறிவில்லை அவளுக்கு. அவன் என்ன பண்றா? உலகத்தை அழிக்கணும், இது பண்ணு, நியூக்ளியர் வெப்பன் பண்ணு, ஆட்டம் பாம்பு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுல எல்லாம் புத்தி செலவிச்சு அந்த மாதிரி உலகத்தை அழிப்பதற்கான கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளார்கள். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபட்டு அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களில் கவரப்படுகிறார்கள். எதெல்லாம் டெம்பரரியா ஹாப்பினஸ் கொடுக்குதோ அதுலதான் அவ ஈடுபட்டு இருப்பார் அசுரத்தன்மையுடையவர்கள். அசுரர்களின் காமம் என்றும் திருப்தி அடைவதில்லை. நிரந்தரமற்ற விஷயங்கள் இருப்பதால் அவர்கள் எப்போதும் ஏக்கம் நிறைந்தவர்களாக உள்ளனர். அசுர மக்கள் மது, மங்கை, சூது, மாமிசம் ஆகியவற்றை மட்டுமே அதிகமாக கவரப்படுகிறார்கள். மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகிறார்கள். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கிறார்கள். யாரு? எல்லாம் அசுரர்கள். அசுரத்தன்மை உடையவர்கள். அவன் எண்ணுகிறான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன், இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் மேல மேல பெருகும், என்கிட்ட இவ்வளவுதான் பணம் இருக்கு, நான் இந்த மாதிரி இதுல இன்வெஸ்ட் பண்றேன், அதுல இன்வெஸ்ட் பண்றேன், எனக்கு பணம் பெருசா போறது அப்படின்னு நினைச்சுக்கிறதுலாம் யாரு? அசுரர்கள். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார், அதான் அசுரன் நினைச்சுக்கிறது. நானே எல்லாவற்றையும் நிறைவேன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன், நானே என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும், எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறான். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அந்த மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பப்பட்டு மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தின் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகிறார்கள். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்றி எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயர் அளவில் கர்வங்களையும் யாகங்களையும் செய்கிறது. கர்வத்தோடு யாகங்களை செய்கிறார்கள். பேருக்கு நாம் யாகம் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு பண்ணிட்டு இருப்பா. யாரையும்? அசுரர்கள். எல்லாத்தையும் மயக்கம், அவ பண்ற காரியம் எல்லாமே டெம்பரரி ஹாப்பினஸ் தான்.
அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீட்டுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றார்கள். பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இந்த கடல்நிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்கும் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். அதனால அவளுக்கு மறுபிறவிங்கிறது கீழ் பிறவியை தான் பரப்பா. அசுர இனங்களோட அதுலதான் நான் நிரந்தரமா தள்ளி விட்டுறேன் அப்படிங்கிற. அசுரத்தன்மையுடைய நபர் சாஸ்திரங்களில் நம்பிக்கை கொள்வதில்லை. தற்போதைய வாழ்வு அடுத்த வாழ்விற்கு தயார் செய்வதற்கு என்பதை அறிவதில்லை. இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம பண்ற புண்ணிய காரியங்கள்லாம் நமக்கு அடுத்த ஜென்மம்ங்கிறது இருக்கா இல்லையாங்கிறது தீர்மானிக்கிறதுக்கு. அதுக்காக தான் நம்ம செய்யற காரியங்களை நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அதை பண்றது. இப்ப போன ஜென்மத்துல பண்ணினதை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த ஜென்மத்துல இது வரைக்கும் பகவத்கீதை படிக்க வந்தாச்சு. அதனால நமக்கு இது வரைக்கும் பண்ண பாவங்கள்லாம் தீர்த்து போச்சு. பகவத்கீதையில நம்ம இனிமே மேல டெவலப் ஆகி நம்ம எலிவேட் தான் ஆகிட்டு இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரி பண்றச்சே நமக்கு அடுத்த பிறவி இருக்காது. அதனால இப்போ அதனால அடுத்த பிறவி கிடையாது. பகவத்கீதை படிச்சாச்சு, அடுத்த பிறவி கிடையாது. நம்ம மறுபடியும் பண்ண தப்பையே பண்ணிட்டு இருந்தாக்க அது பிரயோஜனம் இல்லை. அப்போ நம்ம அசுரர்களோட அந்த இதில் பிறப்பு இதுல மறுபடியும் வந்துதான் ஆகணும். நம்ம பண்ற காரியங்கள சேரிட்டிக்கு நிறைய கொடுக்கணும். நிறைய நம்ம சம்பளத்துல நமக்கு வர சைத்தன்ய மகாபிரபு எப்படி சொல்லி கொடுத்துருக்கார், நம்மளுடைய சம்பளத்துல ஓரளவுக்கு பகவானுக்குன்னு வச்சிடணும், பாக்கியை தான் நம்ம வச்சு செலவழிச்சுக்கணும். அதையும் நம்ம செலவழிக்கிறதுக்கு இல்லை அவசியம் இல்லை அப்படின்னாக்கா அதையும் செலவழிக்கிறது பகவானுக்கு செலவழிக்கிறது. நமக்கு வேணுங்கிற பேசிக் நீட்ஸ்க்கு மொத்தம் வச்சுட்டு பாக்கி ஃபுல்லுத்தையும் செலவழிக்கிறா நிறைய பேர். அந்த மாதிரி பண்ணும். இதெல்லாம் இதெல்லாம் பண்ணினா என்ன ஆகும், நம்ம சம்பாதிக்கிறதுக்கு அதனுடைய வேல்யூ இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிற சந்தோஷத்துல இருக்கலாம். ஓகே, எஸ் 20 படிங்க கமலாஜி. ஆசுரி யோனி ஆபன்ன மூட ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாத்யதமாம் கதி. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றனர். இறைவன் கருணை நிறைந்தவர், ஆனால் அவர் அசுரர்களிடம் ஒருபோதும் கருணை காட்டுவது இல்லை. அசுரர்கள் படிப்படியாக நாய்கள் மற்றும் பன்றிகளின் நிலைக்கு மூழ்கி விடுவார்கள் என்று வேதங்கள் கூறப்படுகிறது. வேதத்துல கூட அப்படிதான் சொல்லியிருக்கார். ஸோ இதுக்கு சிறந்த தீர்வு என்ன? சாண்டிங் த மகா மந்திரா. டேட்டி பகவானுக்கு நைவேத்தியம் பண்றது, இதை பிரசாதம் பகவானுக்கு சமைச்ச சாப்பாடு நைவேத்தியம் பண்ணி அதை பிரசாதமா சாப்பிட்றது. அப்புறம் பகவானுக்கு தினைக்கும் டிவோஷனல் சர்வீஸ், ஆரத்தி காமிச்சு அவருக்கு தூபம் தீபம் அதெல்லாம் எல்லாமே பண்ணணும் இல்லையா? அதெல்லாம் பண்ணி மலர்களால் மாலையை போட்டு அதெல்லாம் பண்ணிட்டு சமைச்சு ஒரு சாப்பாடை அவருக்கு பிரசாதமா கொடுக்க வேண்டியது. இதெல்லாம் பண்ண சிறந்த தீர்வு. ஸோ வென் இஸ் த பெஸ்ட் டைம் டு ஸ்டார்ட் வருதுங்க? எப்போதும் சின்ன குழந்தையிலேருந்தே ஆரம்பிக்கிறது விசேஷம். அதனால சின்ன குழந்தையில நம்ம ஆரம்பிக்கல, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம்னா தப்பே இல்லை. பெட்டர் லேட் தென் நெவர்னு சொல்லுவோம் இல்லையா? ஏதோ பண்ணணும்னு தீர்மானம் பண்ணியாச்சுன்னா அதுவே நல்ல காரியம். ஓகே, ஸ்ரீலா சுகதேவ்ஜி வாஸ் இன் இஸ் மதர்ஸ் ஹோம். அவள் அம்மா வயசுல இருக்கும்போதே ஒரு 16 வருஷம் அவர் இருந்தார். பிரகலாதா அண்ட் துருவா மகாராஜ் ஸ்டார்டட் டிவோஷனல் சர்வீஸ் அட் 5 years old. அவள்லாம் 5 வயசுலயே அவள்லாம் ஆன்மீகத்துல அவளுக்குலாம் நாட்டம் வந்துடுது. ஸோ சத்தியுகால குட் அண்ட் ஈவில் வேர் இன் டிஃப்ரெண்ட் கெலாக்சிஸ்ல இருந்தது இல்லையா? வெவ்வேறு கிரகங்கள்ல நடந்தது நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்கள்லாம். அதாவது குட்னா என்ன, தர்மம், ஈவில்னா பாவ காரியங்கள். திரேதா யுகால குட் அண்ட் ஈவில் இன் டிஃப்ரெண்ட் கண்ட்ரிஸ் வேற வேற தேசத்துல இருந்தது. துவாபர் யுகால குட் அண்ட் ஈவில் வேர் இன் த சேம் ஃபேமிலி, ஒரே குடும்பத்திலேயே. இப்ப பாக்குறோம் துவாபர யுகால யாரு, கௌரவர்கள் பாண்டவர்கள் ஒரே குடும்பம் தான், அதுக்குள்ளேயே குட்டும் இருக்கு ஈவலும் இருக்கு. கலியுகால குட் அண்ட் ஈவில் ஆர் இன் த சேம் பர்சன், நமக்குள்ளேயே குட்டும் இருக்கு ஈவலும் இருக்கு. ஸோ இது அதனால இந்த கலியுகத்துல நமக்கு ஏற்ற இது when is the best time to start devotional service? சின்ன குழந்தையா இருக்கச்சு.
அம்மாவோட வயசுல இருக்கிறச்சியே பிரகலாத் எப்படி ஆரம்பிச்சார் அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்கோம். எஸ்மா 6:21 படிங்க. त्रिविधं नरकस्येदं द्वारं नाशनम् आत्मनः कामक्रोधस्तथा लोभस्तस्मात् एतत्त्रयं त्यजेत्. காமம், கோபம், பேராசை. காமம்னா லஸ்ட், கோபம்னா ஆங்கர், பேராசைனா கிரீட். லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட் ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். என்னென்ன? லஸ்ட், கிரீட், லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். காமம், கோபம், பேராசை 3 கதவுகள். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். அறிவுள்ள மனிதன் இதெல்லாத்தையும் துறக்கணும். அதெல்லாம் வச்சுக்க கூடாது. எதை? காமம், கோபம், பேராசை. இது 3ம் இருந்ததுனால்தான் கௌரவர்கள் அவரால் ஜெயிக்க முடியல. காமம் ஜாஸ்தி ஆச்சவளுக்கும், கோபம் ஜாஸ்தி, பேராசை எல்லாமே கிரீடி, ஃபுல்லும் நமக்கு தான் போகணும். அவன் 5 காலி நிலம் தானே கேட்டாவா, அது கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேராசை, நாம தான் ஆளுவோம் அப்படின்னு பேராசைப்பட்டு இதெல்லாம் பண்ணினாக்க என்ன ஆகும்? நரகத்திற்கு கொண்டு சென்று 3 கதவுகளாகும். காமத்தை திருப்தி செய்ய முடியாத ஒருவன் கோபமும் பேராசையும் எழுகின்றன. காமம், கோபம், பேராசை இந்த 3 விரோதிகளையும் துறப்பதற்கு முயல வேண்டும். இந்த நரகத்திற்கு இந்த 3 வாயில்கள் உள்ளன. எவற்றை துறக்காவிடில் ஆத்மாவின் சீரழிவுக்கு அது வழிவகுக்கும். 22 படிங்க. एते विमुक्त कौन्तेय तमोद्वारैस्त्रिभिर्नरः आचरत्यात्मनः श्रेय ततो याति परां गतिम्. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். காமம், கோபம், பேராசை ஆகியவற்றிடம் கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு விடுபட்டு உள்ளனரோ அந்த அளவிற்கு அவனது நிலைமை தூய்மை அடைகிறது. எத்தனைக்கு எத்தனை அதெல்லாம் ஒன்னொன்று கண்ட்ரோல் பண்றோமோ, காமத்தையும் கோபத்தையும் அண்டு பேராசையும் கண்ட்ரோல் பண்றோமா, அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தூய்மை அடைஞ்சின்னு போக முடியும், ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். காமம் ஆசைப்படுறதுக்காகவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்கிறது மட்டும்தான் பகவான் நமக்கு பண்ணி கொடுத்துருக்க. அதை தவிர்த்துட்டு மற்ற வேற எல்லாம் ஊர் சுற்றுற செஞ்சிருக்காலே அந்த காரியங்கள்லாம் தப்பு. மற்ற பெண்களை விரும்புவதே தவறு. அதுதான் காமத்துக்கு முக்கியமானது. கோபம் எதுக்கு எடுத்தாலும் கோபம் வந்துடுது. அந்த கோபமானது என்னானதே நமக்கு உடம்பதான் இதுங்க. கோபம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? இந்த கோபத்தை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்க்கணும். எப்போ அந்த கோபம்ங்கிறது வருது? நம்ம நினைச்ச காமம்னா நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறலைன்னாக்க கோபம் வந்து விடுறது. அந்த கோபம் இதெல்லாம் இருக்கிறதுனால பேராசை. அதனால நமக்கு எல்லாம் கிரீடினஸ் ஜாஸ்தி. இது பண்ணணும், அது பண்ணணும்னு எல்லாம், அது பண்ணணும், இதை பண்ணணும், எல்லாத்தையும் இருக்குங்கிறோம். அதனால காமம், கோபம், பேராசை 3த்தையும் நாம் அறவே அழித்து விட வேண்டும். எஸ்மா 23 படிங்க. शास्त्रविधिम् उत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिम् अवाप्नोति न सुखं न परां गतिम्. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவர் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கியோ அடைவதில்லை. உயிர் வாழ்வை உன்னத தளத்திற்கு உயர்த்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றுவான் என்றும் விவேகத்துடன் செயல்படுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எஸ்மா 24 படிங்க. तस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्यकार्य व्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविदो नोक्तं कर्म कर्तुम् इहर्हसि. எது கடமை என்றும் எது கடமையில்லை என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். இங்க பக்கத்துல இருக்கிற படத்துல யாரு? சுதாமாவும் கிருஷ்ண பகவானும் ஒரு சந்தீபினி இன்ஸ்டிடியூட்னு ஒரு இடத்துல போய் உட்காந்து ஆயக்கலைகள் 64 கத்துக்கிறான் இல்லையா? அதை கத்துக்க போகுது. இதெல்லாம் அவளுக்கு எதுக்கு அதை போய் கத்துக்கணும்னு போறா? எது கடமை எது கடமை இல்லைங்கிறது சாஸ்திர விதிகள்ல என்னென்ன இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் கத்துக்கிறான். அந்த மாதிரி தெரிஞ்சுட்டா தான் படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு
இது சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்படுறதுக்கு உதவியாக இருக்கும். நரகத்துக்கான இது லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட் 3 கதவுகள். அதுக்காக ஒவ்வொரு கதவுலையும் ஒன்று போட்டிருக்கு படம். ஓகே, நரகத்திற்கான 3 கதவுகள். இந்த கதவுகளை மூடுறதுக்கு நம்ம பார்க்கணும். இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. 15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி வேதங்களின் எல்லா சட்டத்திட்டங்களும் கிருஷ்ணர் அறிவதற்கான பகவத்கீதையிலிருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து 15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி வேதங்களின் எல்லா சட்டத்திட்டங்களும் கிருஷ்ணரை அறிவதற்கான கிருஷ்ணரை அறிவதற்காக சட்டத்திட்டங்களாம் இருக்கு. பகவத்கீதையிலிருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தினால் அவன் வேத இலக்கியங்களால் அளிக்கப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்தவன் ஆவான். சைத்தன்ய மகாபிரபு இந்த வழிமுறையை எளிமையாக்கினார். அதாவது என்ன ஈஸியஸ்டுமே ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் பண்ணணும், அப்புறம் பிரசாதம் பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை சாப்பிடணும். இல்லைன்னா அப்படியே சாப்பிட்டோம்னா சமைச்சுட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டா பாவங்களை உண்றதுக்கு சமம் படிச்சிருக்கோம். அப்புறம் விக்கிரகங்களுக்கு தூபம் தீபம் காமிச்சு மலர் மாலைகளை அனுப்பிச்சு அர்ச்சனை பண்றதெல்லாம் அதுவும் பண்ணணும். இதெல்லாம் ஈஸியஸ்ட் வே. ஸோ இந்த சாப்டர் தெய்வீக அசுர குணங்கள் அப்படிங்கிறது. தெய்வீக 26 தெய்வீக குணங்கள், 6 அசுர குணங்கள் இதெல்லாம் பார்த்தோம். அசுரக்காரெல்லாம் இயல்பாடு எப்படி, அவர்கள் இயல்புகள் செயல்பாடு, மனநிலை, குணங்கள், அதுதான். அப்புறம் தேர்வு செய்தல், இதில் நம்ம தான் செலெக்ஷன் பண்ணிக்கணும். அனைவரும் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நரகத்திற்கான கதவுகள் என்ன, காமம், கோபம், பேராசை. இதுதான் சின்ன சாப்டர் தான், பட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் இதுல கவர் ஆயிடுச்சு. ஓகே, மாம்பழத்தை பிழிந்தால் அது மாம்பழ ஜூஸ் தருகிறது. எலுமிச்சம்பழத்தை பிழிந்தால் அது எலுமிச்சை ஜூஸ் தருகிறது. இதனால் தொந்தரவு செய்யப்படும் போது நாம் தருவது என்ன, மாம்பழத்தை போட்டு புழிஞ்சு அப்படியே கசக்கி நெசுக்கி எடுக்கும். அது எவ்வளவு வருத்தப்படும். அது இருந்தாலும் அது கீழே கொடுக்கறது என்னதை கொடுக்கறது, இனிமையான ஜூஸை கொடுக்கறது. எலுமிச்சம்பழத்தையும் கசக்கி புழியணும். நமக்கு விட்டமின் சி அதுவும் ஜூஸா கீழே கொடுக்கறது. அந்த மாதிரி நமக்கு மற்றவர்கள்ட்ட இருந்து தொந்தரவு வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம கிட்ட இருந்து இனிமையான பேச்சு, நம்ம செய்கிற காரியங்கள் இனிமையாக இருக்க வேண்டும். அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர்ல இருந்து நமக்கு கிடைச்ச வாழ்க்கைக்கான பாடம். ஓகே, நம்ம அதுக்காக நம்ம மற்றவாள்லாம் நம்மளை துன்புறுத்துறா, நம்மளை இம்சை பண்றா அப்படிங்கிறதுக்காக நம்மளோட நிலைமையை மாத்திக்க கூடாது. நம்ம எப்படி இருக்கணும், எல்லாத்துக்கும் பகவான் எல்லாம் கிருஷ்ணர் தான் பார்த்துக்கிறார் அப்படின்னு வாயில இனிமையான வார்த்தைகளை பேசி நம்ம எல்லாரையும் மனசு புண்படாம நம்ம நடந்துக்கிறது தான் விசேஷம். அதுதான் இந்த சாப்டர்ல கிடைச்ச வாழ்க்கைக்கான பாடம். ஓகே, வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துபியை வச்ச பதித்தானாம் பாவினேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. இதுக்கு முன்னாடி இந்த ஹரே கிருஷ்ணா சொல்றதுக்கு முந்தி ஒரே ஒரு பாட்டு, ஒரு ஸ்லோகம், ஒரு கதை சொல்றேன். சிசுபாலன் ஒரு அரசு, சேதி மன்னன் தான். சேதியின் மன்னனுக்கு சிசுபாலன்கிறோம் ஒரு சேதியின் மன்னனுக்கு பிறந்தவர். அவர் 4 கைகள் 3 கண்களுடன் பிறந்தார். இதனால் பயந்து பெற்றோர்கள் அவரை வெளியேற்ற முயற்சி செய்தனர். ஆனால் அவர்கள் வானத்திலிருந்து ஒரு கண்டுக்கும் தெரியாத ஒரு குரல் மூலம் எச்சரித்தார்கள். அரசே, உன் மகன் அதிர்ஷ்டசாலியாகவும் வலிமையில் சிறந்தவனாகவும் இருப்பான். அவனை கண்டு பயப்பட வேண்டாம், அவனை கவலையின்றி போற்றுங்கள். எனவே அவனது பெற்றோர் உலக அரசர்கள் எல்லாம் தேடிக்கு வரவழைத்து யாரை கொள்பவன் என்று பார்க்க குழந்தையை ஒவ்வொருவர் மடியிலும் அமர்த்தினார்கள். இறுதியாக கிருஷ்ணரும் பலராமனும் அப்போது குழந்தைகளாக இருந்தவர்கள் சேடியின் ராணியின் மருமகன்கள் என்பதால் வந்தனர். சேடியின் அரசி கிருஷ்ணரின் தந்தை வாசுதேவரின் சகோதரி. கிருஷ்ணர் சிசுபாலனை தன் மடியில் வைத்தவுடன் சிசுபாலனின் கூடுதல் கைகள் உதிர்ந்து போச்சு. அவனுடைய 3வது கண் மறைந்தது. சிசுபாலனின் மரணம் கிருஷ்ணரின் கைகளால் விதிக்கப்பட்டதை குறிக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணன் அவரை 100 முறை காப்பாற்றுவதாக உறுதியளிக்கிறார். சிசுபாலன் மரணத்திற்கு ஸ்ரீ கிருஷ்ணரே காரணம் ஆவார் என்று பார்த்து அவரது தாய் தன் மகனை கொல்லாதே என்று இறைவனிடம் வேண்டினார். மகாபாரதத்தில் சிசுபாலனின் தாயாருக்கு அவர் மருமகளான கிருஷ்ணன் தனது உறவினரை 100 முறை மன்னிப்பதாகவும் வரம்பு மீறினால் அவரை கொன்று விடுவதாகவும் சபதம் செய்தார். சிசுபாலன் முன்பு ஹிரண்யகசிபு. சிசுபாலன் கிருஷ்ணருடன் பல முறை சண்டையிட்டான்.
ஒருமுறை கிருஷ்ணர் தனக்கு நிச்சயிக்கப்பட்ட ருக்மணியுடன் ஓடிப்போய் சிசுபாலன் மற்றும் ருக்மணியின் சகோதரனின் கூட்டுப்படைகளை தோற்கடித்தான். நாரத முனிவர் கிருஷ்ணருக்கு முன்பு நரசிங்க அவதாரத்தின் வடிவத்தில் இரண்யகிஷ்பை கொன்ற போது அந்த அரக்கனை சிசுபாலனாக மீண்டும் பிறந்து மீண்டும் அழிக்கப்பட வேண்டும் என்பதை நினைவுபடுத்தினார். யுதிஷ்டர் யாகத்தில் சிசுபாலனின் முடிவு. ஒருமுறை பாண்டவரின் மூத்த சகோதரரான யுதிஷ்டர் ஒரு புகழ்பெற்ற ராஜசீய யாகம் நடத்தினார். பல அசுரர்களையும் இளவரசர்களையும் அழைத்தார். சிசுபாலுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அங்கு கிருஷ்ணரை பார்த்த சிசுபால் கிருஷ்ணரை அவதூறாக பேசத் தொடங்கினார். கிருஷ்ணர் சரியாகவே இருந்தார். கடைசியாக தனது 100வது முறைகேட்டை சொன்ன போது கிருஷ்ணர் அவர் பக்கம் திரும்பி தன் சுதர்சன சக்கரத்தை எடுத்து சிசுபாலனை நோக்கி வீசினார். சக்கரா சிசுபாலின் தலையை வீட்டியது. கூட்டத்தினர் ஆரவாரம் செய்தார்கள். இதுதான் சிசுபாலனுடைய கதை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம. ஹரே ராம ஹரே ராம. ராம ராம ஹரே ஹரே. ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ் மா கமலாஜி. ஹரே கிருஷ்ணா கமலாஜி. எப்படிங்க? ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे दैवासुरसम्पद्विभागयोगो नाम षोडशोऽध्यायः।